ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரியாக்டிங் டு தி ஸ்கேரி சவுண்ட்ஸ். படத்தில் வர பேயோட சவுண்ட்ஸ் தான் நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹலோ வியூவர்ஸ், வணக்கம், வெல்கம் மேம், நமஸ்காரம், mallutamzvlog. ஸோ இந்த வீடியோவில் முன்னாடியே சொல்லியிருக்கேன் நான், அதை தான் நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக நான் ஆட் பண்ண போகிறேன். என்னென்னா பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி தான் நம்ம இதுக்கு ரியாக்ட் பண்ண போகிறோம். கேமரா அங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் நான் அது ரெக்கார்டிங்கில் ஆன் பண்ணி நான் செட் பண்ணி வச்சிட்றேன். ஆரம்பிக்கலாமா? ஐஸ் ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்பேஸ் பாருங்கடா. ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வீடியோ. குட் ஒன், நல்லா இருந்துச்சு. இது ரெண்டு காலு வந்து போகிற மாதிரி இருக்கு. பா, நல்லா இருக்கு டாடி. எல்லாம் இங்கிலீஷ் படம் தான். நம்ம ஊர்லனா காஞ்சனா கீஞ்சனான்னு படம் எடுக்கும். லிட் மேன், இது கூட நல்லா இருக்கு. One eternity later. முடிஞ்சா? ஐய், முடிஞ்சு. ஒன்றும் தெரியாது மண்ணு இல்லை, ஃபஸ்ட்டு வீடியோன்னு அவ்வளோ இதாக இல்லை. அடுத்த வீடியோ எடுப்போம். ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நன்னு சை மாசமாக இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் கண்ணை மூடிட்டு கேட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. நன்னு தான் கேவலமாக இருக்கா. சரி, இந்த மாதிரி விஸ்பர் பண்ணுற மாதிரி சவுண்டெல்லாம் தான் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ஓ ஐயோயோ மேன், இளையராஜா மியூசிக் மாதிரி போயிட்டுருக்கு. இது லிட்டு செம்மடாடி. இது நல்லா இருக்கு. வேற முடிஞ்சா? கடைசி 2 கிளிப்பு பார்த்தாச்சு. 8 மினிட்ஸோடது க்ரீப்பி கேர்ள் க்ரையிங் அண்ட் ஹவுலிங். இது என்ன சொல்லலாம், அதோட இது மட்டும் நான் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணாமல் நான் கேட்டு பார்க்க போகிறேன். லிட்டாக இருக்குது. இந்த என்ன சொல்லலாம், அந்த ஹேர் பின் பெல்ட்டெல்லாம் இப்போது
பஸ்ஸு ஹார்ன் அடிச்சுட்டே தெரியும் கிணி அது மாதிரி ஒரு சவுண்டு. பயமாக இருக்குது. சவுண்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி என்ன சொல்லலாம், மைண்டில் ஒரு மாதிரி போட்டு தாக்குற மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா கண்ணை மூடி கேட்டிங்கன்னா யூ வில் பி இன் டாய்லெட். இந்த சவுண்டு கேட்டு எனக்கு வேறு வீடியோஸ் தான் ஞாபகம் வருது. நீ கஷ்டப்பட்டு உங்கள் க்ரஷ் கிட்ட சேட் பண்ணும்போது உங்கள் க்ரஷ் எப்படி ரிப்ளை பண்ணுன்னா இதுதான் ரிப்ளை பண்ணும். வேறு எதுவும் ரிப்ளை பண்ணாது. ஐயோ இவ்வளோ நேரம் வந்ததில் இதுதான் கொஞ்சம் இந்த வீடியோவில் இதுதான் இன்னும் கொஞ்சம் தூக்கி வாரி போடுறது. இதை மட்டும் கண்ணை மூடி கேட்டோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இது வேற டக்குன்னு இந்த போர்ஷன் கேட்கும்போது இந்த இழுத்துட்டு சாவாங்கள்ல அது மாதிரி இருக்குது. இந்த அங்கே இழுத்துட்டு சாவாங்கள்ல அது மாதிரி இருக்குது. ஐயோ அது மாதிரியா இருக்கு. லிட்டு இது கூட ஒரு மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் அந்த ஓவர்லாப் ஆகிற மாதிரி சவுண்டு நல்லா இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ எனக்கு பண்ணணுன்னு தோணுச்சு, அதனால தான் பண்ணேன் நான். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ எவனுமே பண்ணது கிடையாது. அதனால் நான் தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் ஸ்கேரி சவுண்ட் எஃபெக்ட்ஸோட ரியாக்ஷன் வீடியோ எவனுமே பண்ணது கிடையாது. எனக்காக தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், and subscribe to mallutamzvlog. So live the life, love the life, love you all. Bye.